ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி வேர்ல்டு என்விரான்மெண்டல் டே. உலக சுற்றுச்சூழல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்கள்கிட்ட 2 முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடுற நாம் உண்மையிலே அதனுடைய விழிப்புணர்வை கொண்டாடலாம் நம்ம இருக்கணும். கடவுள் இந்த உலகத்தை முத படைச்சப்ப எவ்வளோ அழகாக அருமையாக இருந்திருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஆனால் மனுஷங்க அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை அழித்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நிறைய இயற்கை வளங்களை அழித்து தான் மிச்சம். பழசை ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்போ ப்ரெசன்ட் டைமில் நம்ம நினச்சா கண்டிப்பாக நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். சுற்றுச்சூழல் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம சீரியஸாக எடுத்து ஃபாலோ பண்ண போகிற 2 விஷயங்களை பற்றி பேச போகிறேன். ஒன்று என்னென்னா, வெஹிக்கிள்ஸ், அதாவது வண்டிகள் நம்ம நிறைய இந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் ஏற்படக்கூடிய நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அட்மாஸ்பியருக்கு நமக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா, நைட்ரஜன் ஆக்சைட்ஸ், கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற டாக்ஸிக் எலமெண்ட்ஸ் ரிலீஸ் ஆகுது வண்டிகள்லேருந்து. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அட்மாஸ்பியருக்கும் பிரச்சனை. அதே மாதிரி நமக்கு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், லங் இரிட்டேஷன், அதாவது நுரையீரல் பிரச்சனை, மூச்சு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷத்தன்மை தான் நைட்ரஜன் ஆக்சைட்ஸ். அதேமாதிரி கார்பன் மோனாக்சைடு, அது பார்த்திங்கன்னா நம்ம மூளையில், இதயத்தில், மற்ற ஆர்கன்ஸில் இருந்து இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பிளாக் பண்ணுது. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம 2 வீலர்ஸ், கார்ஸ், இந்த மாதிரி ஓன் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கவங்க இதை யூஸ் பண்ணுறத குறைச்சிக்கிட்டா என்விரான்மெண்ட்டை பார்த்துக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே சிட்டிக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறது, கடைக்கு போகிறது, சொந்தக்கார வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம பைக்கு, கார்ஸ் வச்சுட்டு நடந்து கூட போனால் நல்ல விஷயமாக தான் இருக்கும். என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிற விஷயமா இருக்கும். அடுத்து 2வது விஷயம் பார்த்திங்கன்னா, மரங்கள். ஸோ மரங்கள் கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணிவிட்டு ஆக்சிஜனை கொடுக்குற வேலையை மட்டும் பண்ணல. இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 வீலர்ஸ் வரக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அப்புறம் இந்த கார்பன் மோனாக்சைடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்சர்வ் பண்ணி அட்மாஸ்பியரை பாதுகாக்குது. ஸோ பாருங்கள். ஸோ 2வது விஷயம் என்ன பண்ணணும், நம்ம மரங்களை நடணும், இல்லாட்டி மரங்களை வெட்டாமல் இருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுவோம். தேங்க்யூ.